இந்த ஸ்னோரிங்கை கண்ட்ரோல் பண்ண என்னெல்லாம் பண்ணலான்னு இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வெயிட் கம்மி பண்றது உங்களுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணும். செகண்டா பொசிஷன் சேஞ்ச் பண்ணி பாருங்க. மூணாவதா மயோஃபேஷியல் அண்ட் மயோஃபங்க்ஷனல் எக்ஸசைசஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது தொண்டைக்கும் நாக்குக்கும் கொடுக்குற எக்ஸசைஸ். இதுல த்ரோட் அண்ட் டங் மசில் ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ 59% ஆஃப் த ஸ்னோரிங் ரெடியூஸ் ஆகிறதா சொல்லப்படுது. நாலாவதா நேசல் ஸ்ட்ரிப் அண்ட் நேசல் டைலேட்டர் யூஸ் பண்ணலாம். ஃபிஃப்த் ஆன்டி ஸ்னோரிங் மவுத் பீஸ். மவுத் கார்ட் ஃபார்ம்ல இருக்கிற மேண்டிபுலர் அட்வான்ஸ்மெண்ட் டிவைசஸ். இது பற்கல்ல மோல்ட் பண்ணி ஃபிட் பண்ணக்கூடிய டிவைசஸ். டங் ரீடைனிங் ஆர் ஸ்டெபிலைசிங் டிவைசஸ். இது லோவர் ஜாவை அட்ஜஸ்ட் பண்ணாம நாக்கை அட்ஜஸ்ட் பண்ணும். சிக்ஸ்தா உங்களுக்கு சளி பிடிக்கிறதால ஸ்னோரிங் வருதுன்னா பிளாக்கர் ரிலீஸ் பண்ண நேசல் டீகன்ஜஸ்டன்ட் அண்ட் ஸ்டீம் இன்ஹலேஷன் கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் ஏழாவதா உங்களுக்கு வென்டிலேஷன்ல குறைபாடு இருந்தாலோ அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஏப்னியா கண்டிஷன் இருந்தாலோ உங்க டாக்டர் கிட்ட கேட்டு சிபாப் யூஸ் பண்ணிக்கலாம். எட்டாவதா உங்க இஎன்டி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. இது எதுவுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலனா உங்க டாக்டர் சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடியோவை கொரட்டை விடுற அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுங்க.